Come on, baby, come. ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மற்றொரு வீடியோவில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு சூப்பரான சர்ப்ரைஸ் உங்களுக்கெல்லாம் காத்திருக்கு. எதுக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக அதையும் இன்னும் கம்மிங் வீக்ஸில் வர விலாகில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை கொடுங்க. வெல்கம் டு குட்டி சேனல். இங்க ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டி சேனல் சொல்லுங்க. ஆமா, இங்க பாரு, வெல்கம் டு குட்டி சேனல் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க, எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. பட்டு இங்க பாரு, ஃப்ரெண்ட்ஸ் பாரு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா வெர்மவுண்ட் வந்திருக்கோம். நம்ம ஸ்டேட்லேருந்து 2 ஸ்டேட் தள்ளியே வந்திருக்கோம். இங்கே லாங் வீக்கெண்ட். ஸோ அதனால வீட்டிலேருந்து என்ன தான் பண்ணுறது, சும்மா வெக்கேஷன் எங்கேயாவது போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு வெர்மவுண்ட் வந்துட்டோம். ஸோ இந்த விலாகில் என்ன கவர் பண்ணோன்னு சொன்னால், நம்ம என்ன ஹோட்டல் எடுத்துருக்கோம், ஹோட்டல் ரூம் எப்படி இருக்குது, என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் உள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விலாகில் உங்களுக்கு கவர் பண்ண போகிறேன். நீங்களும் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா, பிடிச்சிருக்கா, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனையும் டிங்கரை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் எல்லா வீடியோமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேவா பட்டு? ஓகே. Zimbakati, hi. Don't touch Amu. Where we are. இப்போ உங்களுக்கு நான் ஹோட்டல் ரூமை சுற்றி காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம நுழைஞ்சோடனே டோருக்கு பின்னால் எக்ஸிட் மேப் மாட்டியிருக்காங்க. ஏதாவது எமர்ஜென்சின்னு சொன்னால் எப்படி நம்ம வெளியேறலாம்னு சொல்லிட்டு அதுக்கான மேப் மாட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் எங்களோட ரூமு. ஃபஸ்ட்டு நுழைஞ்சோடனே நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இருக்குது, பாத்ரூம் இருக்குது. பாத்ரூமுக்கு டோர் இல்லை. ஸோ டோர் இல்லைன்னு சொன்னால் ஒரு டோர் தான் வச்சுருக்காங்க. அதாவது இங்கே சேஃப் க்ளோத் செட் இருக்குது. ஸோ க்ளோத் செட், அயன் டேபிள், அப்படி மேலே அயன் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பில்லோ வச்சுருக்காங்க, பில்லோவும் ஷீட்டும் வச்சுருக்காங்க எக்ஸ்ட்ரா. அதுக்கும் பக்கத்தில் இருக்க வாஷ்ரூமுக்கும் சேர்த்தாப்பில் ஒரு டோரு நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கணும், ஒரு டோரை வச்சு அப்படி. சரியா? ஃபர்ஸ்ட்டு நம்ம வாஷ்ரூமை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொன்னேன். வாஷ்ரூம் நுழைஞ்ச உடனே அழகாக நீட்டாக டவல் எல்லாமே அடுக்கி வச்சுருக்காங்க. பாத் டவல், டாய்லெட் பேப்பர் எல்லாமே. குட்டியாக ஒரு சிங்க்கு. இந்த சிங்க்கு வந்து எதுக்கு பத்துன்னு தெரியல, பட் ஒரு குட்டியாக சிங்க் இருக்குது. இந்த சைட்டில் காம்ப்ளிமெண்ட்ரியாக ஷாம்பூ, கண்டிஷ்னர், பாடி லோஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. அண்ட் சோப்பு இருக்குது. சோப்பு கூட என்ன இருக்குது? மேக்கப் ரிமூவல் வைப்ஸ். ஓகே, நைஸ். இது வந்து எல்லா ஹோட்டல்லையும் பார்த்தது கிடையாது, இங்கே வச்சுருக்காங்க. இங்கே கூட இன்னொரு சோப் இருக்குது. ஸோ இதுதான் வாஷ்ரூம். இந்த பக்கம் பாத் டப் இருக்குது. ஸ்பெஷலாக சொல்கிறதுக்குள்ள நார்மலாக நம்ம தட்டி விட்டுறத எல்லா பாத்ரூம் மாதிரி நார்மலாக தான் இருக்குது. இங்கே ஸ்பெஷலாக பார்க்கல எதுவும். அண்ட் ப்ளஸ் இதுக்குள்ளே ஹேர் ட்ரையர் இருக்குது. ஹேர் ட்ரையர் வேணுன்னா நம்ம குளிச்சுட்டு கூட யூஸ் பண்ணலாம். அந்த சைடில் எக்ஸ்ட்ரா பாத். இதில் பெரிய மிரர் இருக்குது. ஸோ இதோட வந்தீங்கன்னா 2 டபுள் பெட் உள்ளது இருக்குது. ஆக்சுவலாக கிங் பெட் கிடைக்கலையா, இருக்கலையா இப்போ சீசன்னால். ஓகே, 2 கிங் பெட் தான் இருக்குது. குட்டி அவன் பாத்ரூமில் இருக்கான், கொஞ்சம் பார்த்துக்கோ, கூப்பிட. 2 டபுள் பெட் இருக்குது. ஃபோர்டு, ஒரு ட்ராயர், க்ளாக்கு, ரேடியோ, நைட் லேம்ப். இதை பார்த்தீங்கன்னா மைக்ரோ அவன் இருக்குது இந்த சைடு. இதுக்குள்ளே ஃப்ரிட்ஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃப்ரிட்ஜ் இருக்குது. நல்லதாக போச்சு. ஏன்னா நம்ம ஜிம்பாக்கு வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டே வந்தோம். அப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருக்கலாம் கூல் வாரத்துக்கு. கெட்டு போகாமல் இருக்க ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம். குட்டி கூல் வருதான்னு கொஞ்சம் செக் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ மைக்ரோவேவும் இருக்குது. இந்த சைட் பார்த்தோன்னு சொன்னால் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்குள்ளே காஃபி பண்ணுறது, காஃபிக்கு தேவையான காஃபி மெஷின், ஒரு குட்டி டேபிள், ஆஃபீஸ் டேபிள், சேர், அந்த செட்டப் இருக்குது. இங்கேருந்து பார்த்தோன்னா கொஸ்கோ. இந்த சைட் பார்த்தீங்கன்னா எங்கள் பார்க்கிங் லாட் தெரியுது. ஆனால் நாங்கள் இந்த சைட் பார்க் பண்ணல, முன்னாடி தான் பார்க் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கு. ஏய் பட்டு, நீ என்னெல்லாம் பண்ற? உன்னோட குஷியை பாருங்க குட்டி. அம்மா நீ என்னெல்லாம் பண்றோமோ? டொம்மா விட போற நீ. எதையும் தொடக்கவே இல்லடா வைப்ஸ் போட்டு. எல்லாம் க்ளீன் ரூம் தான். தொடக்கறியா குட்டி வைப்ஸ்? எல்லாம் க்ளீன் ரூம் தான். ஹலோ ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லாமா. ஹேய், எங்கெல்லாம் நீ ஏறுற? ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ மம்மா சொல்ல அப்ப தூக்குறேன். மம்மா மம்மா மம்மா. ஐ மம்மா அப்ப தூக்க மாட்டேன். கிசி கூட அமுக்கு. எப்படி கிசி? மம்மா
வந்து செட்டில் ஆகி கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஜிம்பாக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இப்போ நம்ம ஃபயர் ஒர்க் பார்க்க கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். நம்ம நைட்டுக்கு ஃபயர் ஒர்க் மட்டும்தான் சூப்பராக இங்கே போடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பட் உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு கார்னிவல் ஃபீலிங் அப்படியே இருக்குது. நிறைய கடை தெரு, நிறைய ஃபுட்டு, சூப்பரான பலூன்ஸ் எல்லாமே அழகழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்கள் டேயை சூப்பராக நம்ம என்ஜாய் பண்ணோம். I can take it for you. No, that's okay. Fine, thank you. Oh, he's scared. Thank you. Bye. Do you want to say hi to me? Give me a high five. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல லேக்கு, இந்த இடத்துல இருந்தால் ஃபயர் ஒர்க் போட போகிறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பேரியர் மாதிரி ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அது ஃபுல்லாகவே ஃபயர் ஒர்க்குக்கான வெடி மருந்து எல்லாமே போட்டு ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நைட் ஆனன்னு சொன்னால் அப்படியே ஜாம்னு பற்ற போகிறது. ஹாய் சிம்பாக்குட்டி, ஹலோ பட்டுக்குட்டி, டேடி கூட என்ன பண்ணுறீங்க நீங்கள்? அம்மா பாருங்க, ஜிம்பா. அம்மா அங்க பாரு, சூப்பரான பட்டாசு பாரு. இங்க பாரு, சூப்பரா இருக்கு பாரு, கலரா. ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. அந்த டேயே நம்ம என்ஜாய் பண்ணோம். அவ்வளோ கலர்ஃபுல்லாக நான் பார்த்ததே கிடையாது. ஹார்ட் ஷேப்ல எல்லாம் பட்டாசு போட்டாங்க. ஹார்ட்டுல ஏரோ எல்லாமே போச்சு. ரொம்ப சூப்பரான அழகா இருந்துச்சு. என்னோட குட்டி பையன் ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறப்போ 9:20 ஆயிடுச்சு. நம்ம 6 o'clockலேருந்து வெயிட் பண்ணோம். பட் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுக்கு சூப்பரான கண்ணுக்கு விருந்து மாதிரி அழகழகான பட்டாசு பார்த்துட்டோம். ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஜிம்பா குட்டி டான்ஸ் பண்றியா? இங்க டான்ஸ். அப்பா குட்டி டான்ஸ். இவ்வளோ க்ரௌடு எதுக்கு இருக்குன்னு சொன்னால் எல்லா பட்டாசும் பார்த்து முடிஞ்சு அவங்கவுங்க கார் பார்க்கிங் லாட்டுக்கு போகிறாங்க. ஸோ அது போகிறதுக்கு தான் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. எல்லாருமே பார்க் பண்ணியிருக்காங்க. பட் எக்ஸிட் ஆகிறதுக்கு ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங் லாட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்கமாக கார் லைன் அப் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளும் சீக்கிரமாக வண்டிக்கு ஓடி போய்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு இந்த டிராஃபிக்கை தாண்டி ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே மணி 2 ஆச்சு. கிறிஷும் ஜிம்பாவும் டயர்டில் தூங்கிட்டு இருக்காங்க. நானும் பக்கத்தில் உள்ள பெட்டில் தூங்க போகிறேன். நீங்களும் இந்த vlog பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.